உங்கள் உடம்புல வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்கள் டங், அதாவது உங்கள் நாக்குலேயும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, உங்கள் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்போது எல்லா பாடி பார்ட்ஸ்லேயும் எப்படி உங்களுக்கு ஃபேட் டெபாசிட் ஆகுதோ அதே மாதிரி டங்லையும் ஃபேட் டெபாசிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஃபேட் டெபாசிட் ஆகும்போது டங்கோட வால்யூமும் மாஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் தூங்கும்போது உங்களோட நாக்கு பின்னாடி போய் உங்களோட ஏர்வேயை அப்ஸ்ட்ரக்ட் பண்ணும். காற்று போக வழி இல்லாமல் இதுதான் ஸ்னோரிங், கொரட்டையாக ஆரம்பிக்கும். நாள் ஆக ஆக இது OSA, அதாவது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு தூங்கும்போது மூச்சு திணறல் வர ஆரம்பிக்கும். இதனால் வர பின்விளைவுகள் நிறைய. அதனால தான் ஸ்னோரிங் அண்ட் ஸ்லீப் ஆப்னியாவை ட்ரீட் பண்ணும்போது நம்ம டீட்டெயில்டாக ஒரு அசஸ்மெண்ட் எடுப்போம். ஸோ உங்களுக்கு ஒரு டீட்டெயில் ஸ்லீப் ஸ்டடி பண்ணுவோம். உங்களோட நெக் சர்க்கம்ஃபரன்ஸ் என்னங்கிறது பார்ப்போம், உங்களோட டங் வால்யூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், எப்படி அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு பார்ப்போம், உங்கள் ஹைட் வெயிட் மெஷர் பண்ணுவோம், ஸோ உங்களோட BMI கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே வச்சு தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஒரு ஸ்லீப் ஆப்னியாவோ ஸ்னோரிங் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு அண்டர்லையிங் ரீசன் உங்களோட ஃபேட் டெபாசிஷனாக கூட இருக்கலாம்.